ஓகே, கார் வாங்கின உடனே காருக்கு இன்டீரியர்ஸ் பண்றது எங்க பண்ணலாம், அதுக்கு தேவையான ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பண்ணும்போது, பிகாஸ் எனக்கு சென்னை தெரியாது, சென்னையில அதுவும் இந்த மாதிரி விஷயங்கள் கரெக்டான இடத்துல விசாரிச்சு பண்ணணும் அப்படிங்கும்போது எங்க பண்றது எனக்கு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் இருந்தது. அப்பதான் என்னோட ஃப்ரெண்ட் புகழ் எல்லாருக்குமே தெரியும், அவர் தான் எனக்கு எம்பிசி இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு. ஏன்னா அவருடைய கார் கம்ப்ளீட்டா இங்கதான் இன்டீரியர் பண்ணிருந்தாரு. சோ அதனால எனக்கு பிளைண்டான ஒரு ட்ரஸ்ட் இருந்தது எம்பிசி மேல. சோ நான் நினைச்சதுக்கு மேல ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கம்ப்ளீட் ஒர்க், ஒரு பர்ஃபெக்ஷனா பண்ணி கொடுத்தாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் A to Z நான் என்னெல்லாம் கேட்டிருந்தேனோ அதெல்லாம் ஒரு பயங்கரமான ஒரு ஃபாலோ அப்ஸ். நம்ம அது நானே மறந்தா கூட அது ரெகுலரா அவங்க ஃபாலோ பண்ணி அவங்களோட ஹெட்டே நம்ம டைரக்டா கால் பண்ணி சோ என்னென்ன விஷயங்கள் நமக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணி, எனக்கு அவங்கள்ட்ட ரொம்ப பிடிச்சதே பாத்தீங்கன்னா அவங்க பெர்ஃபெக்ஷனா இருக்காங்க. அவங்க சொன்ன விஷயத்த ரொம்ப கமிட்டடா இருக்காங்க. என்ன ப்ராமிஸ் பண்றாங்களோ அதை எப்படியாவது அதை முடிச்சு கொடுத்துடணும் அப்படிங்கறத ரொம்ப கீனா இருக்கிறது எனக்கு எம்பிசி கிட்ட பிடிச்ச ரொம்ப விஷயமா இருக்கு, ரொம்ப நல்ல விஷயமா இருக்கு. சோ என்னோட கார் நீங்க பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், எனக்கு அவங்கதான் மேல கவரேஜ் பண்ணதாகட்டும், உள்ள சீட் கவர்ஸ் எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாங்க. நான் கேட்கிற கலர்ஸ் எனக்கு இப்படிதான் வேணும், ஃப்ரண்ட் அண்ட் பேக், அதுல இருந்து உள்ள நம்ம போட்டுக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து எல்லாமே எனக்கு ரொம்ப அழகா பார்த்து பண்ணி கொடுத்தேன் எம்பிசி அண்ட் டீமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்களும் புது கார் வாங்குறீங்க, உங்களுக்கு இன்டீரியர்ஸ் பண்றதுக்கு நல்ல ஒரு பெஸ்டான பிளேஸ் கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க செக் பண்ணி பாருங்க. சோ எம்பிசிக்குள்ள நுழைஞ்ச உடனே எனக்கு வாவ் அப்படின்னு தோண விஷயம் என்னன்னா, இங்க வச்சிருக்க கார் எல்லாமே பெரிய பெரிய பிராண்ட்ஸ் இருக்கக்கூடிய கார்ஸ் தான் வச்சிருந்தாங்க. பிராண்டடான கார்ஸ், அதாவது 6 crores லட்சக்கணக்கில் இல்ல கோடிக்கணக்கான கார்ல தான் இங்க இருந்தது. சோ அப்படி பார்க்கும்போது என்னோட கார் எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் நான் நினைச்ச மாதிரி நம்ம எதிர்பார்க்கிற பட்ஜெட்ல பண்ணிருக்காங்க. சோ இதை பாக்குற உங்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா, சோ பெரிய பெரிய கார்ஸ் வச்சிருக்கவங்க தான் இந்த மாதிரி இன்டீரியர்ஸ் அண்ட் எக்ஸ்டீரியர்ஸ் பண்ணணும் அப்படிங்கலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பட்ஜெட் இருந்தாலுமே அதுல நல்லா பெஸ்டா நீங்க இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் நீங்க பண்ணணும், உங்களோட காருக்கு பெஸ்டா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா டெஃபினட்டா நீங்க எம்பிசி விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எதிர்பார்க்கறதுக்கு மேல ரொம்ப அழகா ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க.